பக்கா ஹெல்தி மரவள்ளிக்கிழங்கு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் அரை பவுல் அளவுக்கு நான் இன்றைக்கி ரவை சேர்த்துருக்கேன். 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கப்புறமேல் துருவி வச்சுருக்க மரவள்ளிக்கிழங்க ரவையோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 ஏலக்காய் தட்டி உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுடர் கூட பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இது நம்ம இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு இதை ஒரு பேட்டர் ரெடி பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பணியாரங்கள் நல்லா காஞ்சிருச்சு. நீங்கள் நான் இன்றைக்கி ஆயில் தான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கிட்ஸுக்காக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ எல்லா குழியிலையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேட்டரை ஒவ்வொரு குழியாக ஊற்றி பணியாரம் ஊற்றிட்டு மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டால் தான் அந்த உள்ளே இருக்க கிழங்கு எல்லாமே வேகும். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுட்டு கொஞ்சம் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் நீங்கள் பணியாரத்தை எடுத்திங்கன்னா சூப்பராக மரவள்ளிக்கிழங்கு பணியாரம் ரெடி ஆயிரும்.